ராங் சைடில் வரதே தப்பு. இதில் கரெக்டாக வரவனை பார்த்து முறைக்கிறது அதை விட பெரிய தப்பு. ஒரு அங்கிள் அப்படி தான் என்ன பண்ணிட்டேன், ராங் சைடில் வந்துட்டாங்க. நான் பிரேக் போட்டு அவரை பார்க்குறேன். அப்படியே இதை பார் தம்பி, பேச டைம் இல்லை, நீயும் வீட்டுக்கு போனோம் நானும் வீட்டுக்கு போனோம், வழியை விட்டா வீட்டுக்கு போயிடுவேன் டக்குன்ட்டு. நான் எங்கே அங்கிள் உங்கள் வழியை தடுத்தேன், நீங்கள் தான் என் வழியில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக டிராஃபிக் போலீஸ்கிட்ட பேசி ஒரு பரிந்துரை பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த ராங் சைடில் ஓட்டுறவங்களாம் தனியாக ஒரு பாராட்டு விழா அப்ரிசியேஷன் ஒன்று வைங்க. கேட்கவே அப்படியே ஜாலியாக இருக்குல்ல, சந்தோஷமாக இருக்குல்ல. சந்தோஷப்பட ஒன்றுமே இல்லை இதில், அதான் உண்மை. வருத்தம் தான் பண்ணணும் ஆக்சுவலாக. ஒரு சிங்கிள் ரோடு இருக்கா, போகிறதுக்கும் அந்த ரூட்டு வரத்துக்கும் அந்த ரூட்டு, நடுவில் மீடியம் இருக்குது. நீங்கள் போகிறவங்களுக்கு அப்டக்கலாக எதிரில் நீங்கள் ராங் சைடில் வந்தீங்கன்னு வச்சுங்க, அது ஆக்சிடென்ட் தான் போய் முடியும். அது எப்படி ஒரு சேஃப்டியான சேஃபான ஒரு டிரைவிங்காக எப்படி இருக்கும்? ரொம்ப சிம்பிளுங்க, வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும், ஒரு கர்வ் ஒன்று வருது, ஓகேவா? சிங்கிள் ரோடில் சொல்லிட்டு இருக்கேன். கர்வ் இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அன்லெஸ் ஆர் அன்டில் நம்ம அந்த பெண்டை கடந்தால் மட்டும்தான் தெரியும். அந்த டைம் பார்த்து நீங்கள் அந்த சைடு ராங் ரூட்டில் ரொம்ப வேகமாக வரீங்க அப்படி சொன்னால் அது எப்படி ஒர்க் ஆகும் சொல்லுங்கள் பாப்பா? கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 10 சினாரியோவாவது நம்ம பார்த்துருவோம். அதிகமாக பைக் ஓட்டுறவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். சரி, நமக்காக தான் டிவைடர்ஸ் இருக்குது, நமக்காக தான் யூட்டர்ன்ஸ் இருக்குது. மேக் யூஸ் ஆஃப் தட், அதெல்லாம் உபயோகப்படுத்திங்க. அது யாருக்கு? அது நமக்கு தான் அது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பேசிக்ஸ் ஃபாலோ பண்ணாலே பாதி பிரச்சனைலேருந்து தப்பிக்கலாம். தேவையில்லாமல் ஃபைன் கட்ட வேணாம், தேவையில்லாமல் ஆக்சிடென்ட் போய் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம். நம்ம ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வரலாம். ராங் சைட் டிரைவர்ஸ் இனிமேல் ரைட் சைடில் வண்டி ஓட்டுங்க. ஓகே, டேக் கேர், பை.